ஜோக்கர் பண்டில் நம்ம வந்து இங்கு பெட்ரோட ஜோக்கர் பண்டில் வந்து வாங்கிட்டோம். எப்படியா வாங்கணும்னு கேட்காதீங்க. நம்ம வந்து 4th நாளைக்கு வந்து என்னங்க டேன்னு வருது. இந்த அது என்னது மேஜிக் கியூப் இருக்குல்ல, அது ஃப்ரீயாக வந்து கெயினாகவே கொடுத்தாங்க. அதை வச்சு நம்ம என்ன பண்டில் வாங்குறதுன்ட்டு யோசிச்சுட்டே இருக்கும் போது நம்மளுக்கு வந்து பண்டில் தான் கிடச்சது தான் இந்த ஜோக்கர் பண்டில். இந்த பண்டில் நல்லா இருக்கா இல்லையன்றது கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பண்டலுக்கு நல்லா இருக்கிறது இந்த இது இந்த ஒரு மாதிரி மூஞ்சி வெறிக்கிறது தான். இப்போ ஃபுல் காஸ்டியூம் வந்து கொஞ்சம் நல்லதாக இருக்குது. நல்லா இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணலாமா இல்லை வேண்டாமா தான் இருக்குது. சரி ஓப்பன் பண்ணிடலாம், ஒன்றும் பண்ண முடியாது. ஓப்பன் பண்ணிட்டோங்க. இப்போது நம்ம வந்து இந்த மண்டை மட்டும் வச்சு பார்க்கலாமா? வர மாதிரி காய்ஸ், வேற மாதிரி இருக்குது காய்ஸ். வேற மாதிரி நாங்கள் அக்காவை கூப்பிட்டு காமிக்கிற மாதிரி. பாத்தியா வேற மாதிரி நல்லா இருக்குதா இல்லையா? இப்போ நம்ம வந்து இது ஃபுல்லாக போட்டு பார்க்கலாமா எப்படி இருக்குன்ட்டு. அவ்வளோ பிடிக்கல எனக்கு அந்த இதுதான் நான் ஃபஸ்ட்டு போட்டது. இப்போ வந்து சேஞ்ச் பண்ண போகிறேன் இது மற்றும் இந்த டிஷர்ட், மை ஃபேவரட் டிஷர்ட் மற்றும் இந்த பேண்ட்டு அப்புறம் செப்பல், இதுதான் மை ஃபேவரட். Hey guys, thank you for watching. Tata, goodbye.